ஒரு காரியத்தை நம்ம எப்படி பார்க்கிறோமோ அதன் அடிப்படையில் தான் நம்முடைய செயல்கள் இருக்கும். கர்த்தர் என்னை எப்படி பார்க்கிறாரோ அப்படி நான் என்ன பார்க்கணும்னா நான் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிற இந்த பார்வையை நான் மாற்றணும். இன்று அநேகர் ஏன் கிடைக்காததை பார்க்கிறாங்க தெரியுமா? தாங்கள் நிறுத்தப்பட்ட ஸ்தானத்திலிருந்து பார்க்கிறார்கள். எவன் ஒருவன் தான் எடுக்கப்பட்ட நிலையிலிருந்து பார்க்கிறானோ அவன் தனக்கு கொடுக்கப்பட்ட எல்லாத்தையும் மிகுதியா தான் பார்ப்பான். காரணம், உனக்கு கிடைத்தது உன் தகுதிக்கு மேலானது. உன்னால துதிக்காம இருக்க முடியாது. எடுக்கப்பட்டதை நினைக்கிறவன் வனாந்திரத்தில் இருந்தாலும் பாடுவான். எடுக்கப்பட்டதை நினைக்காதவன் சிங்காசனத்தில் இருந்தாலும் துக்கமா தான் இருப்பான். உன்னை எடுத்த கரத்தை உற்று பார்த்தாயனால் உன் ஃபியூச்சர் வரையப்பட்டிருக்கிறது. அந்த கரத்தை எடுத்து வணையறதுக்கு கொடு. எந்த கையில என்னை வரைந்து இருக்கிறாரோ அந்த கையால தான் என்னை வணைந்து கொண்டிருக்கிறார். பிள்ளைகளை ஒருவன் உணரும் போது அவனுக்காக பரலோகம் உருகும். கிடைக்காதவைகளை பார்த்து கிடைக்க போகிற நித்தியத்தை தயவாக இழந்து விடாதிருங்கள்.